வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் லெஜெண்ட்ஸ் 5. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு டாப் 5 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஜெர்மனி பற்றி தான். அதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருக்குது இப்போ பார்த்துடலாம். அங்கே வந்து கைதிகள்லாம் தப்பிச்சு போனாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் கிடையாது. அதே நம்ம ஊரில் பண்ணாங்கன்னா பார்த்துக்குங்க, செம்ம தர்மாடி, அப்புறம் இருட்டு அறையிலையும் அடைச்சி வச்சுருவாங்க. ஜெர்மனிக்கிட்ட இதை பற்றி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, தப்பிக்கிறது மனுஷனோட இயல்பு தான், அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது, அதனால் அப்படி தான் நாங்கள் ஃப்ரீயாக விட்ருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மற்ற நாடுங்கள்லாம் வாயை பழக்கிறாங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னென்னா, ரொம்பவே ஸ்மாலான இன்டர்நேஷ்னல் பிரிட்ஜு தான் பார்க்க போகிறோம். அது ரொம்பவே 1 கிலோமீட்டருக்கு தூரம் கூட இருக்காது. இன்டர்நேஷ்னல் பிரிட்ஜுனால் எவ்வளோ பெருசு இருக்கும்னு நீங்களே நினச்சி பார்த்துக்குங்க, எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு. ஆனால் இது வந்து 1 கிலோமீட்டருக்கே கம்மியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது ஒரு ஐலாண்ட். அந்த ஐலாண்ட் பேர் வந்து லிட்டில் ஜோவிகன் ஐலாண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கனடாவும் லெஃப்ட் சைடில் யூஎஸ்ஏவும் இருக்கும். ஆனால் நடுவில் பார்த்தா 1 கிலோமீட்டருக்கும் கம்மியான ஒரு இன்டர்நேஷ்னல் பிரிட்ஜு தான் இருக்கும். அதான் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்மாலஸ்ட் இன்டர்நேஷ்னல் பிரிட்ஜுன்னு அது பேர் வாங்கியிருக்கு. நம்ம மூணாவதாக இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னென்னா, வேர்ல்ட்லேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் மேன்னா யாரை சொல்லுவீங்க? நம்ம உசேன் போல்ட்டை தான் கண்ணை மூடின்னு எல்லாருமே சொல்லுவீங்க. ஆனால் அவர் ஃபஸ்ட்டு ஓடுறதுக்கு அவருக்கு விருப்பமே இல்லை, அவருக்கு அதுவும் பிடிக்காது. ஆனால் வந்து அவரோட ஸ்கூல் டீச்சர் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்து உசேன் போல்ட் அவர் லஞ்சை வந்து வீட்டிலே மறந்து வச்சுட்டு போயிடுறாரு. மதியம் சாப்பாடு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க டீச்சர் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து உனக்கு லஞ்ச் தரேன், ஆனால் நீ வந்து ஓடணும், ஓடி அந்த 100 மீட்டர் ரன்னிங் ரேஸை ஜெயிச்சு கொடு, நான் வந்து உனக்கு அந்த லஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உசேன் போல்ட் அதை கேட்டுக்கின்னு அந்த ஸ்கூல்லே ரொம்ப வேகமாக ஓடுறவங்க கூட போட்டி வச்சுன்னு ஓடுறாரு. அந்த பையன் பாதி தூரம் ஓடுறதுக்காட்டி உசேன் போல்ட்டு அந்த ஃபினிஷிங் கோடை போய் தொட்டுறாரு. அதை பார்த்துட்டு அவரோட திறமையும் நான் அந்த டீச்சர் வெளியே கொண்டு வந்துடுறாரு. உங்களுக்கும் அந்த மாதிரி யாராவது கை கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் போகலாம். நம்ம 4th இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தக்காளி. எனக்கு இந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்னா, நம்ம சவுதி அரேபியாவில் ஒரே வெட்டிங்கில் 4 பெண்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்ம சிங்கிள்ஸ்லாம் உடனே கிளம்புங்க, பெட்டி படிக்கலாம் எடுத்துக்கிட்டு போய் ஒரே வெட்டிங்கில் 4 பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க. அதுவும் இல்லாமல் அவங்க எக்ஸு வந்து அந்த மேரேஜுக்கு அப்புறம் அவங்க எக்ஸு வந்து சேலஞ்ச் பண்ணாங்கன்னா அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன ஒரு இது பாருங்கள், சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்டுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் போகலாம். நம்ம 5th இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பார்த்துட்டு இருக்கோம். வேர்ல்டில் ஓல்டஸ்ட்டு ஃபுட்டுன்னா எதை சொல்லுவீங்க? அதை நம்ம இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அந்த ஃபுட்டை. அது என்ன ஃபுட்னா ரைஸ் தான். இதில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம ரைஸ் தான் ரொம்ப பழமையான உணவுன்னு? இது எந்த இதில் கேட்டாலும் கரெக்டாக சொல்லுங்கள், ரைஸ் தான் நம்மளோட ஓல்டஸ்ட்டு. ஏன் இந்த உலகத்திலே ஓல்டஸ்ட்டு ஃபுட்டுன்னு பார்த்தா நம்ம ரைஸ் தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க, மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.